everyone, welcome to today's episode. So காரை வெளியே எடுத்தாச்சோ, வெளில எடுத்தோம் மூஞ்சி மலை வெயில் அடிக்குதுப்பா. ஸோ நல்ல சனி டேவா இருக்கு. பட் கூடிய சீக்கிரத்தில் அடுத்த ஒரு ஸ்னோ வரப்போகுது போல இருக்கு. அடுத்த வாரம் பழையபடி நிறைய ஸ்னோ ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஆனா என்னன்னா போன தடவை 3 நாள்ல பெஞ்சு இல்ல, இந்த தடவை ஒரே நாள்ல அடிச்சிட போகுது. அதான் டிஃபரன்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. மேபி அடிக்கலாம், அடிக்காம கூட போகலாம். அதனால இன்னும் எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன் இல்லை, பட் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, எங்களோட சண்டே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அப்படியே உங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டே வந்து அப்படியே நாளை ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வெளில போய் சாப்பிட்டு, அதனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் வெளில போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம மெக்டிக்கு கிளம்பியாச்சு. மெக்டிக்கு போகிறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேஸ் இருக்கும். நம்ம ஈஸ்வருக்கு வந்து அதில் போய் விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். போனால் நிறையா பசங்களாம் வருவாங்க, எல்லாரும் கூடயும் சேர்ந்து விளையாடுவார். ஸோ அதுக்காகவே மெயினாக நாங்கள் இது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் போகிறது இங்கே நம்ம மெக்டி அடிக்கடி வந்து சூஸ் பண்ணுவோம். வேறு எதுலேயும் பிளேஸ் இல்லைல்லப்பா இந்த மாதிரி அட்டாச்சாக தெரியல, நான் மெக்டியில் தான் பார்த்துருக்கேன். யா, ஸோ போய் விட்டுட்டா அவர் விளையாண்டுட்டு இருப்பாரு, நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். அப்படிங்க யூஎஸ்ல இருக்கும் போதெல்லாம் வந்து வாரம் போவோம். இங்கன்ல பாபி வான்ஸ் போவோம். ஐ திங்க் நிறைய பிளேசஸ் இருக்கும். நாங்கள் ஒஹையோல இருந்தப்போ நிறைய பிளேசஸ் இருக்கும். இந்த மாதிரி போவோம் பிரேக்ஃபாஸ்ட்க்குனே. வீக்லி ஒரு வாஃபிள் ஹவுஸ், ஐஹாப், பாபி வன்ஸ் அண்ட் இன்னும் நிறையா இருக்கும். எல்லாம் வந்து ட்ரை பண்ணுவோம், டிஃப்ரெண்ட்டாக போய் எது பிடிச்சிருக்கோ அங்கே ரிப்பீட்டடாக. டங்கின் அடிக்கடி போவோம். ஸோ அது மாதிரி டங்கின் டோனட்ஸ் நிறையா இருக்கும். இங்கே வந்து நாங்கள் வெளில சாப்பிட்றது டோட்டலாகவே குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். நம்ம வெளில போய் இந்தியன் ஃபுட்லாம் சாப்பிட்டு ரியான் பிறந்ததுக்கப்புறம் போவே இல்லைல்ல, நாங்கள் வெளில போகவே இல்லை. 7 மாசம் ஆயிடுச்சு. நேத்தோட வந்து அவருக்கு 7 மாசம். நாங்க 7 மாசம் இந்தியன் ஃபுட் வெளில சாப்பிடல. ஆமா, அந்த கிரேவிங்கே எங்களுக்கு வரல. இப்ப அது ஏன்னு தெரியல. பட் யூஎஸ்ல இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி போவோம். பண்றதுனால உனக்கு வரல. யா, எல்லாம் என்ன கேக்குறோமோ பார்த்து பக்காவா குக் பண்ணி கொடுத்துருவாரு. அதனால எங்களுக்கு வெளில போகணும் அப்படின்னு தோணவே இல்லை. இப்ப வர பிரியாணி ஸ்பெஷலிஸ்டா வேற ஆயிட்டாரு. செஞ்சு பிரியாணி வந்து பக்கமா வர ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. ஸோ இப்படிதான் எங்க நாட்கள் வந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஓகே, ஏஞ்சோடனே கொஞ்சம் அப்படியே சோம்பேறியாவும் இருந்துச்சு, கொஞ்சம் ரிலாக்ஸா போய் உட்காரணும் போல இருந்தது. ஸோ சரி வெளில போலாம், இவங்க தான் பிளான் பண்ணாங்க. என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுன்னு தெரியல, நான் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு தோணல. ஆக்சுவலா தக்காளி, வெங்காயம் வந்து வாங்கிட்டு வந்தோம். தக்காளி, காய்கறி இதெல்லாம் வந்து இல்ல. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்றது தான் பிளான். என்ன செய்யறதுன்னு கேட்டேன். அவங்களுக்கும் மதியம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அங்கதான் ஃபுட்டு. ஸோ காலையில ஒரு வேலைக்கு சமைக்கணுமா, டிஷ் வாஷர் வேற போற வேண்டி இருந்துச்சு. அதனால டிசைட் பண்ணிட்டு ஓகே ஒரு வேலை வெளில ஓட்டிடுவோம், நைட் வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இல்ல மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியல. இட்லி தோசை கொஞ்சம் போர் ஆயிடுச்சு இந்த வீக் சாப்பிடுறதுக்கு. பிரெட்டும் சாப்பிட பிடிக்கல. வேற என்ன உப்புமா, என்ன யோசிச்சாலும் லைக் ஒரே போரிங்கா இன்னைக்கு ஃபீல் ஆச்சு. அது சம்டே அந்த மாதிரி இருக்கும்ல, லைக் என்ன சாப்பிடணும்னே தெரியாது, என்ன செய்யறதுன்னு தெரியாது. பூரி போட்டா வராது எங்க வீட்டுல, பொங்கல் போட்டா சாப்பிட மாட்டாங்க. பொங்கல் போட்டா அப்படியே மிச்சம் இருக்கும், அது கடைசியா வச்சு நான் தான் சாப்பிடணும். எனக்கு உடம்பு சரியில்லை, திரும்ப சாப்பிட முடியாது. ஹெவியா சாப்பிடுற மாதிரி ஒரு ஃபீலே இல்லை எங்களுக்கு. லைட்டா சாப்பிடணும். சரி ஓகே போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஸோ பார்ப்போம். இப்படிதான் எங்க டே வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு என்னென்னலாம் பண்றோம் அப்படின்னு ஒரு ஃபுல் டே vlog தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ எந்த ஏரியா மெக்டிப்பா இது? ஆக்சுவலி இங்க 2 ஏரியால பிளே ஏரியா இருக்குல்ல, டார்ட்மவுத் சைட்ல. நாம போறது வந்து மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்க டார்ட்மவுத்தோட. இன்னொன்னு அந்த டவுன் டவுன் கிட்ட இருக்கும். ஆமா, அது வந்து பீச் டெர்மினல் ஆப்போசிட்ல இருக்கும். 2 இடத்துல வந்து பிளேஸ் இருக்கும். நம்ம அதுக்குள்ள போனதே இல்ல, எப்படி இருக்கும் என்னன்னு பார்த்ததே இல்ல. நாங்க டிரைவ் த்ரூ தான் போயிருக்கோம். அப்ப வந்து பேசிட்டு இருந்திருக்கோம் பிளேஸ் இருக்கு இதுல வரணும்னு, பட் போனதே கிடையாது. இதுதான் எங்க வீடு பக்கத்துல இருக்கிறதுனால நாங்க அடிக்கடி இதுக்கு போயிருக்கோம்.
ஹாலிஃபேக்ஸ் பக்கம் இருக்கா? இது வரைக்கும் நாங்கள் அங்கே போனதே இல்லைல்ல. பெருசாக போகிறதே கிடையாது. ஹாலிஃபேக்ஸ் பக்கம் மெக்டி நாங்கள் போனதே கிடையாது. மேபி அங்கேயும் எங்கேயாவது இருக்கலாம் ஏரியாவில். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து விட்டால் அவங்க பாட்டு விளையாடுவாங்க. நாம் கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக சாப்பிடலாம் மார்னிங் டைமில். இது இந்த வீக்கெண்ட் இந்த மாதிரி டைம் தானே இதெல்லாம் கிடைக்கும். ஸோ அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போயிட்டு இதனால் சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸ்னோலாம் பெய்யும் போது தான் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே சேரும் சகதியுமா. போலாமா? வாங்க. ஐஸ் ஆயிடுச்சா ஸ்னோ? கை வைக்காதா, டர்ட்டியாக இருக்கும். யா, இட் பிகேம் ஐஸ். Thank you. Salt. Oh. நெக்ஸ்ட் இதில் உட்காருங்க. யாருமே இல்லை இன்னைக்கு, அதில் உட்காருங்க. இன்னைக்கு மெக்டியே காலியாக இருக்குது, டர்ட்டியாக இருக்குடா. சரி வா, இதில் உட்காந்துக்கலாம் வா. அது டர்ட்டியாக இருக்கு. எப்போ வந்தாலும் இவர் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுற வேலையில் இது ஒன்று, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க கலர் பண்ணுறதுக்கு. இந்த டைம் வந்து அவங்களோட ஓன் ஃப்ளாக் வந்து மேக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது கிட்ஸுக்கு எப்போ வந்தாலும் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் டைம். உன்னோட காஃபியா? காஃபி, அவருக்கு சாக்லேட் மில்க்கு, மஃபின், ஹேஷ் ப்ரௌன். இதான் எங்கள் பிரேக்ஃபாஸ்ட். அவர் விளையாட போயிட்டார். ஒரு 2-3 பசங்க வந்தாங்க விளையாடுறதுக்கு. அதனால் ப்ளே ஏரியாவுக்கு விளையாட போயிட்டார் அவர். இன்னைக்கு சண்டே. யா, ஐ நோ சண்டே. இன்னைக்கும் ஒர்க் பண்ணுறது. நெக்ஸ்ட் வீக்கெண்ட், அடுத்த வீக்கெண்ட் ஃபுல்லாக எல்லா வீக்கெண்டும் ஒர்க். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பேட். கோட்டை கூட கழட்டாமல். குளிருதுப்பா. வெளில பப்பரப்பான வெயில் அடிக்குது. எனக்கு குளிருது. எப்படி அடிக்குது பாருங்க வெயில் வெளில. He was escaping over there. பேட்டியோவில் இருக்க ஸ்னோலாம் எல்லாமே கரைஞ்சிருச்சு. எங்கள் ஸ்னோமேன் செய்கிறது எல்லாம் கரைஞ்ச அடியில். ஸ்னோமேன் செஞ்சு வச்சுருந்தோம் ஆக்சுவலாக. அதில் வச்சுருந்த சாக்லேட்டு, கேரட்லாம் மட்டும் இங்கே கிடக்குது, ஸ்டிக்கு அதெல்லாம். மற்றபடி கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. வேண்டாம் டச் பண்ணாதீங்க, எல்லாம் ஊறி போயிருக்கும். அப்புறமா எடுத்து போட்டுடலாம், காயட்டும் வெயில்ல. They're broken. How did they get broken? Snow full-ஆ கரைஞ்சிருச்சு. எப்படி இருக்கு பாருங்க வெளியே. வெயில் அடிக்கவும் கரைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்னோவெல்லாம் தண்ணியாக போயிட்டே இருக்கு. பட் அங்கே இன்னும் மேல் வீட்டில் மட்டும் கரையில. எப்படி இருக்கு பாருங்க, அங்கே மட்டும் ஸ்னோ. ஆமாம், அந்த ஒரு கார் மட்டும் எடுக்காமல் ஸ்னோவில் முழுகிருச்சு. வீக்காக துவைச்ச துணி எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டாச்சு. 1 வீக்காக உடம்பு சரியில்லைன்னு லாஸ்ட் வீக்கெண்டும் துணி போடலை. ஸோ நேற்றுலேருந்து போட்டு கொண்டு வந்து ஷோஃபா ரொம்பிருச்சு. ஸோ நம்ம ஈஸ்வரும் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அவர் சாக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போய் அந்த பிளேஸில் வைக்கிற வேலையை பண்ணிகிட்ருக்காரு. நான் இப்போ இது எல்லாத்தையும் ஃபோல்டு பண்ணணும். ஸோ வீட்டில் வந்து கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்கு வந்து கிளம்பியாச்சு. எல்லாம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆஃப்டர்நூன் இப்போ ஒரு 12:30
போயிட்டு இருக்கோம். ஸோ போயிட்டு முடிஞ்சால் நான் உங்களுக்கு ஃபங்க்ஷனில் எடுக்கிறேன். பிகாஸ் நிறையா பேர் வருவாங்க, அதனால் எடுக்க முடியுமான்னு தெரியல. ஸோ போயிட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம் இது பண்ணுவோன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து ஹாலிஃபாக்ஸ் சைட் போகிறோம். ஆமாம், பெட்ஃபோர்ட் ஆமாம். இன்னைக்கு ஆக்சுவலாக டெம்பரேச்சர் கொஞ்சம் நல்லா இருக்குது, காற்று இல்லாமல் இருக்குல்ல. 8 டிகிரி காட்டுது காரில். ஆமாம், வெயில் நல்லா அடிக்குது, காற்று இல்லாமல் இருக்குது. மெயினாக காற்றடிச்சா அந்த பனி இருக்கிறதுக்கு குளிரிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அந்த காற்று இல்லாமல் இருக்கிறது நல்லா இருக்கு. நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க. ஆமாம், இன்னைக்கு நிறைய பேர் வெளில வாக்கிங் வந்துட்டாங்கல்ல. எல்லாம் இன்னைக்கு தான் இந்த நாய்க்கெல்லாம் விடுதலை கிடச்சிருக்கு. இந்த நாயை கூப்பிட்டு வாக்கிங் போகிறாங்க. இந்த ஸ்னோ அடிச்சா பாவம் அது வேற கஷ்டப்படுது. இல்லைன்னா அதை வந்து வேலைக்கு கரெக்டாக விட்டுருவாங்க. என்னன்னா ரொம்ப கோல்டாக இருந்துச்சுன்னா அதால பாதத்தை வைக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, இப்போ இன்னைக்கு தான் எல்லாம் பாரு வர நீட்டுக்கும் எல்லாரும் வாக்கிங் ஜாக்கிங். யா, இன்னைக்கு எல்லாம் பிஸியாக இருக்கீங்க. ஊரே நல்லா இருக்குது. ஆமாம், பார்க்கறதுக்குள்ள அப்படியே பிரைட்டாக ஃபீல் ஆகுது. சுற்றி ஸ்னோ இருக்கனால நல்ல லைட்டாக தான் வெயில் அடிக்குது, அதை பார்த்தா பிரைட்டாக தெரியுது. யா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வெளியே ஊரே பிரைட்டாக ஃபீல் ஆகுது. ஓகே, நாங்கள் வந்து 1 வீக்காக பார்த்துருப்பீங்க. துணியெல்லாம் வந்து இப்போ தான் துவைச்சு ஷோஃபாலாம் ரொம்ப கிடக்கு, இன்னும் மடிச்சு முடிக்கல. பாதி தான் மடித்தோம். அப்புறம் கொஞ்சம் அப்படியே வேலைகள்லாம் இருந்துச்சு. ஏதாவது வந்து ஸ்டாக் ஆகிடும் அப்படியே. ஆமாம், அதுவும் இந்த துணி பாத்திரம்லாம் விட்டுட்டோம் அப்படின்னாலே அடுத்த நாள் அப்படியே எவ்வளோ எல்லாமே சேர்த்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுதுல்ல. இப்போ நான் 2 ஈடு துணி தான் போட்டிருக்கேன். எப்போதும் வீக்லி 2 வந்து போட்டுருவேன். லாஸ்ட் வீக் உடம்பு சரியில்லாமல் போச்சா, ஃப்ரைடே தானே பாச்சு. ஃப்ரைடேலேருந்து துணியே போடலை. ஸோ இந்த வீக் தான் ஒரு 3 ஈடு போட்டு எல்லாத்தையும் எடுத்து இது ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது. தனித்தனியாக போடும்போது பெரிய வேலையாக தெரியாது, எல்லாம் சேர்ந்துட்டா ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். ஐயோ இவ்வளோ துணி மடிக்கணுமா, ஐயோ இவ்வளோ பாத்திரம் கிடக்குதா, இதெல்லாம் முடிச்சாதானே அடுத்த சமையலுக்கே போக முடியும் அப்படின்ற மாதிரி இந்த வீட்டு வேலையே பெரிய வேலை மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே, அப்படிதான் 1 வீக் வந்து விட்டுட்டோம். இப்போ ஊர்ல எல்லாம் இருந்தோம்னா நமக்கு பேரண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லை ஹெல்ப்புக்கு யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. இதெல்லாம் ஓகேன்னு ஐயோ எல்லாம் பைலப் ஆயிடுச்சு அப்படின்னு யாரையாவது கூப்பிட்டு செஞ்சுப்போம் நம்ம. இல்லை அம்மா அப்பா வந்து செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க, சமைச்சு வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. பட் இங்கே நமக்கு அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. எல்லாம் தெம்பாயிட்டோம்னா திருப்பி டபுள் ஒர்க் பண்ணி ஆகணும். ஏன்பா, ஸோ இப்படிதான் போயிட்டுருக்கு இப்போதைக்கு எங்கள் லைஃப்பை. பார்ப்போம். இன்னைக்கு வந்து ஃபங்க்ஷன் போயிட்டு யோசிக்கணும். ஆக்சுவலாக அந்த சைடு எங்கேயாவது போகலான்னு தான் பிளான் பண்ணுறோம். பட் உடம்பு எப்படி இருக்கு, டயர்ட் ஆகுறோமா என்ன. அட்லீஸ்ட் ஏஷியன் மார்ட் போகணும், அந்த மாதிரி சில ஒர்க்கெல்லாம் இருக்கு. ஸோ ஹாலிஃபாக்ஸ் போனால் இந்த மாதிரி ஒர்க் முடிச்சுக்கணும் ஆக்சுவலாக. ஆமாம், அவரும் சப்போர்ட் பண்ணணும், எங்கள் உடம்பும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க லாஸ்ட் வீடியோவில் ஒரு 1.5 மணி நேரம் தான் சுற்றணும். அதுக்கப்புறம் நைட்டு வந்து பயங்கர டயர்ட் ஆகிட்டோம். நேற்றுலாம் வந்து ஒன்றும் இல்லை, பாடி வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா வீட்டில் வேற அடிக்கிறாங்கல்ல 2 பேர், அந்த அடியை தாங்கிட்டு அதுக்கப்புறம் தெம்பா நிற்கணும்ல நாங்கள். ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. பார்ப்போம், இன்னைக்கு எல்லாம் அமைஞ்சு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் டே என்னென்ன பண்ணுறோன்னு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஊரே எவ்வளோ பிரைட்டாக இருக்குல்ல இன்னைக்கு. ஸ்னோ பெஞ்சு மழை பெஞ்சு ஒரு மாதிரி அந்த மூடி கிளைமேட்டே இருந்துகிட்டே இருந்துச்சு. நல்லா வெயில் இன்னைக்கு தான் நல்லா இருக்கு. இன்னமும் ஸ்னோ ப்ளோ வண்டி போயிட்டு இருக்கு முன்னாடி. ரெடி ஆவாங்க அடுத்து. இன்னும் நிறைய சைட் வாக்ஸ் எல்லாம் வந்து இன்னும் ஆகுதுன்னா உங்க பூச்சி வச்சுட்டாங்கல்ல சைட்ல கரையறதுல இந்த அவலான்ச் ஆகும்ல, அந்த மாதிரி ஸ்னோ வந்து கீழே விழுத போல இருக்கு. இது நம்ம சொல்லியிருக்கோமா, காசா போட்டா $1.25. நீங்க இந்த மாதிரி கார்டில் ஏற்றிட்டிங்கன்னா $1 தான் ப்ரைஸு. காசா போட்டிங்கன்னா $1 25 cents போடணும். அதே நீங்கள் இந்த ஆட்டோமேட்டிக் டேக்கில் காசு எடுத்தாங்கன்னா $1 தான் கிராசிங் ஃபீ. பட் ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா நம்ம கண்ணுக்கே தெரியாமல் போயிட்டே இருக்கும். இது வரைக்கும் வந்து நான் இது போட்டு 1 வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் இல்ல, இவன் 2 மாசம் முன்னாடி, குழந்தை பிறக்க 2 மாசம் முன்னாடி அவனுக்கு 7 மாசம் ஆயிடுச்சு, 9 மாசம் ஆயிடுச்சு. 9 மாசம் இல்ல, நான் எவ்வளோன்னு சொல்றேன், 9 மாசத்துல 3 டைம் ரீசார்ஜ் ஆயிருக்கு. விச் மீன்ஸ் அரௌண்ட் $80 to $100 செலவு பண்ணியிருக்கோம் டோலுக்கு மட்டும். ஜஸ்ட் இந்த டோலுக்கு மட்டும் சொல்றேன். எப்படியெல்லாம் பாருங்க, டாக்ஸ் போடுறது ஒரு பக்கம், நீங்க எங்க போய் பார்க்கிங் எங்க நிறுத்துறாலும் சரி, டவுன் டவுன்ல ஹாட்ஸ்பாட்னு ஒரு ஆப் வச்சிருக்காங்க. அந்த ஆப்பில் வந்து நான் டைம் போடுவேன், எந்த ஜோனு என்னன்னு பார்த்துட்டு. ஸோ நீங்கள் போய் பார்க் பண்ணிங்கன்னா அதுக்கும் ஒவ்வொரு நாள் நீங்கள் டவுன் டவுனில் ஸ்பெண்ட் பண்ணும்போதும் வந்து அதுக்கும் ஒரு காசு. பயங்கரமாக இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக ஏதாவது ஒன்று பண்ணலாம். பட் என்னன்னா அட் எண்ட் ஆஃப் தி டே எல்லாருமே, இது நான் மட்டும் பேசலை, கனடாவில் உள்ளவங்களே பேசுகிறாங்க. 60% டேக்ஸ், அதாவது வர ரெவன்யூல 60% கவர்மெண்ட்டை கொடுத்துட்டு தான் நம்மளோட நீடுக்கு 40% தான் கை கிடைக்குது. அது மட்டும் என்ன நீடு, திருப்பி சாப்பாடு ரெண்ட்னு அவங்களே தான் வாங்கிக்கிறாங்க. சரி, அது யாரோ ஒரு தனியாருக்கு தானே போகுது, கவர்மெண்ட்டுக்கு போகல. அதை சொல்றேன். ஸோ தட்ஸ் வாட் இட் இஸ். வெயிலுக்கும் ஸ்னோக்கும் பலபலன்னு இருக்குல்ல ஏரியா. இங்கதான் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்கு, நம்ம பசங்க நிறைய பேர் இங்கே படிக்கிறாங்க. ராக்கி லேக் எலிமெண்ட்ரி ஸ்கூலோ ஏதோ ஒன்று. ஸோ இந்த வென்ட்வர்ட் டிரைவ்ல இருக்கவங்க எல்லாமே இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் வருவாங்க. என்னன்னா இது அப்படியே கீழே போகும் அந்த ஸ்கூலுக்கு. ஐ திங்க் அந்தாண்ட ஸ்ட்ரீட்டை நல்ல ஸ்லோப்பாக இருக்கும். ஸ்லோப்பில் வந்து கூட்டிகிட்டு போகணும். ஸ்னோவில் ஐஸ் பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக ராக்கி ஏதோ ஒன்று, அந்த பேர் எலிமெண்ட்ரி ஸ்கூல் பேர் எனக்கு எக்ஸாக்ட்லி தெரில. பட் இந்த வென்ட்வர்ட் டிரைவ்க்குலாம் இங்கே தான் இருக்குது எலிமெண்ட்ரி ஸ்கூல். ஐ திங்க் அங்கே இருக்குது. இருக்க ஏரியாவுக்கு வந்தாச்சு. With your grace and your Holy Spirit, I pray especially for her that she'll be a wonderful child to her parents and a wonderful blessing to all the people around her. And Lord, I pray for all of us who are gathered here to bless her and give her all the wishes what she wants. Pray for her so that she grow as a great girl in future, a blessing for everyone around us. Lord, I pray that for this occasion that you will be with us, guard us, and bless this occasion. All this I ask you in Jesus' name. Amen. Amen. And one more person also. Come. Yeah. I'll read you Bible verses and pray for Amanda Judy. So, in Galatians 3:2, for all of you who are baptized into Christ have clothed yourself with Christ. So, and also from Romans 6:4, ye were therefore buried with him through baptism into death, in order that just as Christ was raised from the dead through the glory of the Father, we too may live a new life. Let me do a prayer. Lord, gracious Heavenly Father, so we welcome you at this time as we have gathered here to bless Amanda Judy in your matchless name. We welcome you into this family. We pray that your hand rest upon Amanda Judy. Lord, we thank you for your... Okay. I am also blessed, sir. You can come. Actually, everyone can bless her. Yeah.
இல்லை இட்ஸ் ஓகே, நீங்கள் பேசுகிறேன் பேக்ரவுண்ட் தான். ஸோ ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் டைம் வந்து 4:40. நாங்கள் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சோம். சீக்கிரம் முடிச்சுட்டா அப்புறம் வெளிலலாம் போகலான்னு. பட் அங்கேயே வந்து டைம் ஆச்சு, எல்லாம் பேசிக்கிட்டு எல்லாம் ஜாலியாக இருந்துச்சு. அதனால் உட்காந்துட்டோம் அப்படியே. ஸோ ஆஃப்டர்நூன் ஃபுல்லாக வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்போ ஈவினிங் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் என்ன அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். யாரெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் ரெனியூவலுக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு தெரில. 1 இயர் இங்கே ஹாலிஃபேக்ஸ் வந்தோ இல்லை நீங்கள் வந்து கனடா வந்து 1 இயர் ஆச்சு அப்படின்னா, பொதுவாக நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேன். ஐ திங்க் பேக் இன் 2013 என்னோட ஃபஸ்ட்டு 2014 என்னோட ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ் எடுத்தேன். ஐ திங்க் இட்ஸ் ஃபார்மர்ஸ் இன்சூரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். ப்ராக்ரெசிவ் இன்சூரன்ஸ் யூஎஸில். ஸோ அப்போ வந்து என்னோடது 180. நான் வந்து ஒரு 6 இயர் கழித்து நான் யூஎஸை விட்டு வெளியில் போகும்போது 2021 என்னோட இன்சூரன்ஸ் அப்போ ரெனியூ ஆச்சு. அப்போ வந்து என்னோடய ரேட் $48, ஜஸ்ட் $48 பெர் மந்த்து. ஸோ 180லேருந்து 48 குறைஞ்சிச்சு. பட் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கனடாவில் நான் வந்து ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ் எடுத்தப்போ எனக்கு வந்து ஐ திங்க் 128 கேட் மாதம். ஓகே, இது ஓகே தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். திரும்ப அங்கேருந்து இந்த அட்ரஸ்க்கு மாறினோடனே இது ரொம்ப அவுட்ரு, இங்கே வந்து ஆக்சிடென்ட்ஸே கிடையாது, தெஃப்ட்டும் பெருசாக கிடையாது நான் இருக்க ஏரியாவில். ஸோ அதனால் இந்த ஜிப்கோடு இங்கே வந்து ஜிப்கோடு வச்சு தான் வந்து பயங்கரமாக கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த ஜிப்கோடுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா 108 இருந்துச்சு. ஸோ திடீர்னு ரெனியூவல் எடுத்து பார்க்குறேன், 108ங்கிறது 124 போட்டிருக்கானுங்க. டே எதுக்குடா திரும்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு $16-17 மாதம் இன்க்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து $200 ஏற்றிட்டாங்க இன்சூரன்ஸ். நான் உடனே கால் பண்ணி என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து நிறைய ரீசன் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து நிறைய செலவாகுது, அது இன்சூரன்ஸ் வி ஆர் பேயிங் மோர் கிளைம்ஸ், ஸோ திஸ் இஸ் த வே வி வில் ரெக்கவர், திஸ் இஸ் ஹவ் இட் ஒர்க்ஸ் அப்படின்ட்டாங்க. ஸோ இன்டைரக்ட்லி இதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நிறைய கார் திருடு போகுது. நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து கார் தெஃப்ட் இங்கே எக்கச்சக்கமாக இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக கூட 2 எக்ஸாம்பிள். ஒரு லேடி வந்து ரியலேட்டராக இருக்காங்க, நல்ல ஃபேமஸ் ரியலேட்டராக இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட ஜாகுவார் கார் வந்து திருடிட்டு போயிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு திருடின உடனே புது கார் கிடைக்கிற வரைக்கும் ஒரு ரெண்டல் கார் கொடுத்துருக்காங்க ஜாகுவர். அதை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. ஒரு 10 நாளில் அதுவும் காணா போச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஹையன் கார் வாங்கிட்டு வந்து வச்சுருந்துருக்காங்க, அதுவும் காணா போச்சு. 2023 அவங்களோடது 3 கார் காணா போச்சு. 3மே வந்து சேஃபாக நிறுத்தின காரு. ஸோ இந்த மாதிரி வந்து கார் தெஃப்ட்டு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதுக்கு நிறைய வந்து இவங்க பே பண்ணுறாங்க இல்லையா. இப்போ கார் தெஃப்ட்டுக்கு வந்து நிறைய கிளைம் பே பண்ணுறதுனால நம்மளோட இன்சூரன்ஸ் எல்லாம் இப்போ ஏற ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. சரி, காருக்கு தான் இப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தா ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸும்
பார்த்தீங்கன்னா ஐ திங்க் அரௌண்ட் $19 ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா $23. அவங்களும் $4 ஏற்றிட்டாங்க. ஸோ எதில் போனாலும் இப்போ காம்படிட்டிவ் ரேட்டே வர மாட்டேங்குது. ஸோ இது என்ன நடக்குதுன்னே என்னால் கண்டே பிடிக்க முடியலைங்க. ரொம்ப வந்து நான் இன்சூரன்ஸ் வந்து ஷாப் அரவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். வேறு யார் வந்து கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. மார்ச்சில் ரெனியூவல் இருக்குது எனக்கு. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ யாராக ஒருத்தவங்க வந்து பண்ணுற தப்புனால இந்த கவர்மெண்ட் வந்து இந்த கார் தெஃப்ட்டை வந்து ப்ராப்பர் ஆக்ஷன் எடுக்காதனால ஆல் கெனடியன்ஸ் ஹாவ் டு பே மோர் ஃபார் தர் கார் இன்சூரன்ஸ். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரில. ஸோ வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லணும்னு நினச்சி யாருக்கெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் ரைஸ் ஆச்சு இந்த வருஷம் அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். ஐ திங்க் எங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நல்ல இன்ஃபர்மேட்டிவாகவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அன்டில் தென் பாய் ஃப்ரம் தமிழ்.